ஹரே கிருஷ்ணா, வார்ம் வெல்கம் ஃபார் டுடேஸ் பக்தி சதாச்சார் கிளாஸ். நமக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் 14ஆம் தேதி கௌர பௌர்ணிமை. ஓகே, சைத்தன்ய மகாபிரபு பிறந்த நாள். அதனால அவரை பற்றி நம்ம கொஞ்சம் ஸ்மரணை பண்ணலான்னு சொல்லிட்டு போன வாரத்துலேருந்து நம்ம பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா, இந்த பக்தி சதாச்சாரில். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவரை பற்றி பார்க்கலாம். ஸோ அவரை பற்றி புரிஞ்சுக்க வேண்டிய ஞானத்தை வேண்டி பகவான் கிருஷ்ணர்கிட்டையும் நம்ம ஆச்சாரியர்கிட்டையும் பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஓகே, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிரந்தஸ்ய ஞானாகர்ஷலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूप कदा मह्यं ददाति स्वपदान्तिकं वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुं वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सगगण रघुनाथान्वितं तं सजीवं सात्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपदान् सगगण ललिता श्री विशाखान्वितांस ये कृष्णा करुणा सिंधु दीनबंधो जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदेवनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरि प्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभयेव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगतिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावादन्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण भक्ता कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरवत्वेश नमः. गुरवे गौरचंद्राय राधिकाय तदालय कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी निधि नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणी निर्विशेष शून्यवादे पाश्चात्येशतारिणी जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. மாதாஜி ஸ்கிரீன் தெரியுதுங்களா மாதாஜி? தெரியுது மாதாஜி. சரி, இன்னைக்கு கொஞ்சம் பாஸ்ட் டைம்ஸ் பார்க்கலாம். கிருஷ்ணன் நம்ம போன வாரத்துல என்ன பார்த்தோம்? அவர் பிறப்பு, அவருடைய சின்ன வயசுல என்னென்ன லீலைகள் பண்ணாருன்றத பார்த்தோம் இல்லைங்களா? இப்போ இந்த இடத்துல என்ன பார்க்கல போறோம்னா, இன்னைக்கு கோல வச்ச ஸ்ரீதர், அதாவது அவர் ஒரு வாழைப்பழ வியாபாரி. அவர்கிட்ட என்ன லீலை நடந்துச்சு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மேங்கோ மேங்கோ ட்ரீ பாஸ்ட் டைம்ஸு, அப்புறம் இந்த கஜேந்திர மோக்ஷான்றது நம்ம தெரிஞ்ச விஷயம். இங்கே என்ன பண்ணுறாரு சைத்தன்ய மகாபிரபுன்றதை பார்க்க போகிறோம். இது மாதிரி சில லீலைகள் நமக்கு டைம் பேஸ் இதில் பார்க்கலாம் மாதாஜி. ஸோ ஸோ நமக்கு எல்லாருக்கும் தெரியும், கஜேந்திர மோக்ஷன்னா நம்ம மனசுல என்ன ஞாபகம் வரும்? முதலே யா கஜேந்திரன் பிடிச்சிச்சு. அது பல வருஷங்களா சண்டாச்சு. அப்புறம் நாராயணன் வந்தாரு. அவர் வர்றதுக்கு அந்த கருடன் ஸ்பீடா போல, அதனால சக்கரத்தை அமுச்சு தன்னோட பக்தனை காப்பாத்தினாருன்றதை பார்த்தோம் இல்லைங்களா? இப்ப சைத்தன்ய மகாபிரபு என்ன பார்த்தோம் லாஸ்ட் வீக்கு? அதாவது சன்னியாசம் எடுத்துக்கிட்டாரு. அத்வைதா அத்வைதாச்சார வீட்டுல இருக்கிறாரு. நித்யானந்த பிரபு என்ன சொன்னாரு? இந்த கங்காவை பார்த்துட்டு இது யமுனான்னு சொல்லி அவரை
திசை திருப்பி விட்டார். ஏன்னா அவருடைய எண்ணம் வந்து விருந்தாவனத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அதை வந்து திசை திருப்புறாரு இல்லையா. ஸோ அவர் வந்து அந்த கங்கை யமுனா நினைச்சிட்டு குளிக்கிறாரு. அப்போ வந்து அத்வைதாச்சாரியர் வராரு, படகுல துணி கொடுக்குறாரு. அவங்க வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டு அங்க அப்புறம் வந்து அவங்க அம்மா வராங்க, பக்தர்கள் எல்லாம் மீட் பண்றாங்க. அதுக்கு பிறகு என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா சவுத் இந்தியா பயணம் எடுக்கிறார், புனித யாத்திரை பண்றார். ஓகேங்களா. ஸோ சவுத் இந்தியாவுக்கு வரும்போது எங்கெல்லாம் போறாருன்னு பார்த்தீங்கன்னா குருமக்ஷேத்திரம் ஆந்திர பிரதேஷ் போறாரு, திருப்பதிக்கு போறாரு. அங்கிருந்து அப்படியே காஞ்சிபுரம், ஸ்ரீரங்கம், இது மாதிரி பல இடத்துக்கெல்லாம் போயிட்டு ஈவன் சேத்து பந்தாவிற்கு போறார். ஓகேங்களா. ஸோ இது வந்து மத்திய லீலையிலே இருக்கு, இதுக்கு டாக்குமெண்டேஷனு. The Lord went to Setubandana, took his bath at Dhanush Tirtha. He also visited Rameshwara, where he collected some papers and connected with Sita Devi, whose illusory form of was kidnapped by Ravana. நமக்கு எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும் இல்லைங்களா. கிருஷ்ணர் ராம அவதாரத்துல வந்து சீதா தேவியை வந்து ராவணன் வந்து கடத்திட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு ஒரு பக்தன் ரொம்ப புலம்புவாரு. அவர் வந்து இவர் கையில கேட்பாரு இந்த விஷயத்த. அப்போ வந்து இவர் பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த சேத்து மந்தனம் நடந்துச்சு இல்லையா, அந்த கட்டின இடத்துல வந்து இவருக்கு வந்து சில டாக்குமெண்ட்ஸ் பேப்பர் எல்லாம் கிடைக்குது. அவர் ராவணன் கடத்திட்டு போனது வந்து உண்மையான சீதா தேவி இல்ல, சாயா சீதா தேவி, நிழலை தான் தூக்கிட்டு போனாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவார். அந்த சொல்லக்கூடிய டாக்குமெண்டேஷன் இருக்கும். அந்த பக்தருக்கு எடுத்துட்டு போய் கொடுப்பாரு. அந்த பக்தர் வந்து ரொம்ப அழுவாரு. ஓகே, இது மாதிரி சீதா தேவிய ராமரை விட்டு இப்படி எடுத்துட்டு போயிட்டாரேன்னு சொல்லிட்டு இதை எடுத்துட்டு போய் கொடுத்து அவரை சமாதானம் பண்ணுவார். ஓகேங்களா. ஸோ இங்க வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு வந்து என்ன பண்றாருன்னா இந்த சவுத் இந்தியால இருக்கிறவங்க எல்லாருக்கும் ரொம்ப கருணை கொடுத்து ஆஹ் அவருக்கு வந்து கிருஷ்ண பிரேமையை கொடுக்குறாரு. இதுக்கு வந்து எதை கம்பேர் பண்றாங்கன்னா, எப்படி வந்து கஜேந்திரன் இந்த மக்கள் எல்லாம் வந்து மாயைக்குள்ள இருக்கிறாங்க. அதாவது சில பேர் வந்து மாயாவதி இம்பர்சனலிஸ்ட் ஃபார்மை ஃபாலோ பண்றாங்க, சில பேர் புத்திசம் ஃபாலோ பண்ணாங்க, சில பேர் ஜெயின் பிலாசபி ஃபாலோ பண்ணிட்டாங்க. பட் ஹையஸ்ட் பிரின்சிபல் எது பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு எல்லாம் வந்து ஹையஸ்ட் ஆக்குபேஷன் தர்மா வந்து பாகவத தர்மா இல்லைங்களா. ஸோ இந்த அரிதறிது இந்த மனிதராய் பிறத்தல் அறிந்து இந்த பூமியை இந்த பிறவி மனுஷனா எடுக்கிறது வந்து ரொம்ப அரிதான். அதுல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மெயின் கோல் வந்து கிருஷ்ண பிரேமை, கிருஷ்ணருக்கு பக்தி செலுத்தணும். அந்த பக்தியை வந்து அனுநித்தியமும் பண்ணணும்னு சொல்றாங்க. ஏன்னா நமக்கு வந்து மரணம் எப்போ வரும்ன்றது தெரியாது, அதனால அதை பண்ணணும்னு சொல்றாங்க. இதை தெரியாத மனிதர்கள் எப்படி இந்த கஜேந்திரன் வந்து பாத்தீங்கன்னா போன ஜென்மத்துல இந்திரதியுமன் அரசனா இருக்கான் இல்லையா, மாயையால வந்து அவன் மறந்துட்டு இருக்கான். அப்ப அந்த ஒரு கரெக்டான ஒரு நிமிஷத்துல பாருங்க, கடவுள் வந்து பல ஆயிரக்கணக்கான வருஷத்துல சண்டை நடக்குது. பின்னாடி வந்து தன்னோட மனைவி ஹெல்ப் பண்றாங்க, தன்னுடைய அரண்மனையில இருக்கிறவங்க பசங்க எல்லாரும் ஹெல்ப் பண்றாங்க. பட் அவனால வந்து வின் பண்ண முடியல. ஒரு ஸ்டேஜ்ல வந்து லாஸ்ட் வந்து நான் உயிரை விட போறேன், அந்த மலரை சமர்ப்பிக்கலாம்னு நினைக்கிறாங்க. அந்த சமயத்துல கடவுள் வந்து ஞாபகம் கொடுத்துறார். அவர் போன ஜென்மத்துல பண்ண பிரார்த்தனைகளை வந்து அந்த இடத்துல ஞாபகம் கொடுக்குறார் இல்லைங்களா. சோ அது கருணைனால. அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய கருணைனால அஜ்ஞானத்துல இருக்கிற மனிதர்களுக்கு கிருஷ்ண பிரேமையை கொடுக்கிறார். ஹரே கிருஷ்ண மகாமந்திரத்தை கொடுத்து அவங்கள விடுவிக்கிறார். அதுதான் வந்து கம்பேர் பண்றாங்க கஜேந்திர மோக்ஷன தீர்த்தான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா. नानामत ग्रह ग्रस्तान दक्षिण नाट्य जन दिवीपान कृपारीन विमुच्यैतान गौरश्चक्रे से வைஷ்ணவன். மாதாஜி இது யாராவது படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. தெரியுதுங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. சரி. ஸோ இவர் என்ன பண்றாரு, இது மாதிரி போயிட்டு இந்த சவுத் இந்தியாவுக்கு வந்த பிறகு இங்க இருக்கக்கூடிய நிறைய பேரை வந்து கன்வெர்ட் பண்றார். ஓகேங்களா. இந்த அவருடைய கருணையினால அவங்கள வந்து மாயத்துல இருந்து கன்வெர்ட் பண்ணி வைஷ்ணவ டிவோட்டிஸ்களா மாத்துறார். ஓகேங்களா. ஸோ இதுதான் அந்த பிக்சர். சைத்தன்ய மகாபிரபு வந்து எப்படி வந்து அறியாமல் இருக்கிற மக்களை வந்து காப்பாத்தினார். ஓகேங்களா. இங்க மனிதர்கள் இருக்காங்க பாருங்க. இந்த பிக்சர் வந்து அந்த முதலையும் வந்து மனிதர்கள் சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய கருணையால அவங்கள வந்து விடுதலை பண்றாங்க. ஓகேங்களா. ஸோ அந்த சைத்தன்ய மகாபிரபு வந்து பாத்தீங்கன்னா அந்த கஜேந்திர மோக்ஷான இடம் வந்து பாத்தீங்கன்னா நாகர்கோயில் இருக்குது. அந்த இடம் பேர் வந்து பாத்தீங்கன்னா கேம் டு
கடி. ஓகேங்களா? ஸோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அங்கே பக்கத்துல வந்து ராமச்சந்திர சீதா தேவியும் இருக்கிறாங்க அந்த படத்துல. ஓகே. கஜேந்திர மோக்ஷன தீர்த்தே தேக்கி விஷ்ணுமூர்த்தி பனகதி தீர்த்தே ஆசி தேக்கிலா சீதாபதி. ஸோ அங்க கிருஷ்ணர் ராமரும் சீதாதேவிய விக்கிரகத்தையும் பாக்குறாங்க, கஜேந்திரன் மோட்சம் அடைந்த இடத்தையும் பாக்குறாரு. ஓகே. சோ அது வந்து சில பேர் என்ன நினைச்சுக்கிறாங்களா, இந்த கஜேந்திர மோட்சத்தை வந்து சிவன் நினைச்சுக்கிறாங்க அந்த கோயில். பட் ஆக்சுவலி அது தவறு. ஓகேங்களா? அங்க இருக்கிற விக்கிரகம் வந்து பாத்தீங்கன்னா அர்ச்சா விக்கிரகம் வந்து விஷ்ணு பகவான். ஓகே, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ அதுக்கு அடுத்தது வந்து இது ஒரு லீலை. ஓகேவா? சோ சைத்தன்யாமா அண்ட் மேங்கோ ட்ரீ பாஸ்ட் டைம்ஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்கும் தெரியும். சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய சக பக்தர்களோட சேர்ந்து நைட்டு ஃபுல்லா சங்கீத யக்ஞம் பண்ணுவாங்க. சங்கீத பார்ட்டின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதை பாத்தீங்கன்னா அவங்க வந்து சலிக்காம பண்ணிட்டே இருப்பாங்க. சில நேரத்துல பாத்தீங்கன்னா கண்டினியூஸா 72 ஹவர்ஸ் கூட பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் எத்தனை மாலை பண்றோம்? ஹரே கிருஷ்ணா. நமக்கு பிரபுபாதா வந்து குறிப்பிட்டுதான் வந்து என்ன சொல்லியிருக்காரு, எத்தனை மாலைகள் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு? 16 மாதாஜி. 16, மினிமம் 16. அதுக்கே வந்து நம்ம எவ்வளவு கஷ்டப்படுறோம். அதுல பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் எத்தனை நாமம் பண்ணாரு? 192 ரவுண்ட்ஸ் பண்றாரு இல்லைங்களா? 3 லட்சம் முறை பண்றாரு. அது மாதிரி இவங்க பாத்தீங்கன்னா ஒரு 3 நாள் சேர்ந்து கூட சில நேரத்துல வந்து சங்கீத யக்ஞம் பண்ணுவாங்க, டான்ஸ் பண்ணுவாங்க கண்டினியூஸா. ஸோ ஒரு ஸ்டேஜ்ல வந்து அவங்க பாத்தீங்கன்னா ஒரு நாள் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிடுறாங்க. இது ரெகுலரா அவங்க பண்றது. நைட்டுன்னா அவங்களுக்கு வந்து சங்கீத யக்ஞம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகே. ஒரு நாள் வந்து ரொம்ப டயர்ட் ஆயிட்டு எல்லாரும் உட்காந்துடுறாங்க. அப்போ வந்து அந்த சீசன் வந்து மேங்கோ சீசன் இல்ல, மாம்பழ சீசன் இல்ல. அப்போ வந்து என்னடா எல்லாருக்கும் டயர்டா இருக்கீங்களான்னு அப்படின்னு கேட்ட உடனே ஆமான்னு சொல்றாங்க. அப்போ வந்து எனக்கு வந்து ஒரு ஓட்டைய கொடுங்கன்னு அப்படின்னு கேட்கிறார். ஓகேங்களா? ஓட்டைய கொடுங்கன்னு அப்படின்னு கேட்ட உடனே கொடுக்குறாங்க. அவர் வந்து என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா இந்த ஓட்டைய பூமியில நெட்டுறாரு. கிடு கிடு கிடுன்னு அது மரமா வளர்ந்து நிறைய கனிகள் கொடுக்குது. அந்த கனிகளோட விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு யூசுவலா நம்ம கடையில வாங்குற மாங்காய் எப்படி இருக்கும்? மேல வந்து தோல் இருக்கும், உள்ள வந்து கொட்டை இருக்கும் இல்லைங்களா? பட் இதனோட விசேஷத்தன்மை என்னன்னு பாத்தீங்கன்னா, மேல தோலும் இல்ல, உள்ள கொட்டையும் இல்ல, அவ்வளவு அளவுக்கு ஜூசியா இருக்குங்களாம். ஓகே. அவ்வளவு அளவுக்கு ஜூசியா ஒருத்தங்க ஒண்ணு சாப்பிட்டாவே போதுன்ற அளவுக்கு திருப்தி ஆயிடுதுங்களாம். சோ இது மாதிரி எல்லாருக்கும் வந்து அந்த ஒண்ணு சாப்பிட்டா கூட உங்களுக்கு திருப்தி ஆயிடுது. சோ இது மாதிரி எல்லாரையும் வந்து திருப்திப்படுத்துறாரு. The fruit has no seeds or no skin. They were all they were full of nectarian juice and they were so sweet that a man could be satisfied fully by eating only one. ஒண்ணு சாப்பிட்டவே போதும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மரத்தோட விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கெல்லாம் சீசன் வந்தாதான் மாம்பழம் வரும். இங்க வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அந்த சீசனுக்கு மாத்திரம் இல்ல 12 மாதங்களும் பாத்தீங்கன்னா அங்க மாம்பழம் வரும். ஓகேங்களா? 12 months of the year the Vaishnava used to eat them. ஓகேங்களா? So to Lord's great satisfaction. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கான்ஃபிடென்ஷியல் பாஸ்ட் டைம்ஸ், அவருடைய லீலை. ஓகேங்களா? இது வந்து அவங்களுக்கும் அவர் பக்தர்களுக்கு விட்டு யாருக்கும் தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடம் நடந்த இடத்த வந்து ஆம் காட்டுன்னு சொல்றாங்க. ஹிந்தில வந்து நம்ம மேங்கோக்கு என்ன சொல்லுவோம்? ஆம் சொல்லுவோம் இல்லைங்களா? ஆம் காட், அதாவது அமரகாட்டான்னு கூட சொல்றாங்க. ஓகேங்களா? 2 பெயர் இருக்கு. ஸோ இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா, பக்தி வினோத் தாக்கூர் வீடு பக்கத்துல இருக்கு. ஓகேங்களா? இது இது வந்து பக்தர்கள் அல்லாதவங்க வந்து இது வந்து நம்ப மாட்டாங்க. எப்படி ஒரு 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 பீஜத்தை, ஒரு விதைய விதைச்சா அது வந்து முளைக்கணும், செடி ஆகணும், மரம் ஆகணும், அப்புறமா தானே கனி வரும். இது எப்படி வச்ச உடனே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு அபக்தர்கள் வந்து நம்ப மாட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது ஒரு பாஸ்ட் டைம்ஸ். அப்புறம் வந்து கோல வேச்ச ஸ்ரீதர்ன்னு சொல்லிட்டு ஒருத்தர். இவர் வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா இவர் வந்து வாழைப்பழ வியாபாரி. ஓகேங்களா? ஒரு ஏழ்மையான நேர்மையான வாழைப்பழ வியாபாரி. இவர் என்னவா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா கிருஷ்ண லீலையில வந்து இருக்கிறார். என்னவான்னு பாத்தீங்கன்னா 12 கோப்பர்கள்ல வந்து இவர் ஒருத்தரா இருக்காரு. அவர் பேர் வந்து குசும சவா. குசும சவா கிருஷ்ண லீலையில. கௌர லீலையில அவர் பேர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீதர பண்டித். கௌர லீலையில ஸ்ரீதர பண்டித். அவருக்கு வந்து ஒரு துணை பெயர், நிக்நேம் கோலபேச்சா. கோலபேச்சான்னா பார்க் செல்லர். அதாவது இவர் வந்து வாழைப்பழம் இருக்கு இல்லையா? வாழைப்பழம், வாழை மட்டை அதெல்லாம் வந்து வியாபாரம் பண்ணுவார். அதனால அவருக்கு வந்து நிக்நேம் வந்து கோலவேச்ச ஸ்ரீதன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? இவரு
कोलबेचतया ज्ञायता पण्डितः श्रीधरो दिविजः असिद्व्रज अस्य करो या नाम्ने குசும சவாஹா. ஸோ இந்த பாயிண்ட் நமக்கு தெரிஞ்சிச்சு. அவர் வந்து கிருஷ்ண லீலையில குசும சவாவா இருக்கிறாரு. இந்த சைத்தன்ய மகாபிரபு லீலையில வந்து கோலபேச்ச ஸ்ரீதரா இருக்கிறாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகேங்களா? ஸோ இது ரெஃபரன்ஸ் வந்து கௌர கணோத்தேஷ தீபிகால இருக்கு. இவர் வந்து எங்க வசிக்கிறார்? இந்த கௌர லீலையில பாத்தீங்கன்னா நவதீப். நமக்கு எல்லாம் தெரியும், மாயாப்பூர்ல தான் வந்து பிரபு பிறந்தார். அந்த நவதீப்ல வந்து பாத்தீங்கன்னா நவதீப்னா 9 தீவுகள் இடம். அதுல வந்து மையமா சென்டரா இருக்கிறது வந்து அந்தர் தீபன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? சோ இவர் வீட்டுக்கு பக்கத்துல வந்து சாந்த்காசியோட சமாதி இருக்கு. நம்ம போன வாரம் பார்த்தேன் இல்லைங்களா? அந்த சாந்த்காசி வந்து அந்த சங்கீதன் பாட்டிக்கு வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாரு. அந்த மிருதங்கத்தெல்லாம் உடைச்சிட்டு போயிடுவாரு. அப்போ வந்து அவர் ஃபர்ஸ்ட் ஒரு இயக்கத்தை வந்து எடுத்துட்டு போவார் இல்லையா? சைத்தன்ய மகாபிரபு லட்சக்கணக்கான ஜனங்களை கூட்டிட்டு போவார் இல்லையா? அவர் கூட அந்த முஸ்லீம் வந்து கன்வெர்ட் ஆயிடுறாரு இல்லையா? நாமஸ்மரணம் பண்றார் இல்லையா? அப்புறம் வந்து ப்ராமிஸும் பண்றார், நான் யாருக்கும் வந்து தடை பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஸோ இப்ப நம்ம கோலவேச்சோடைய வீடு எங்க இருக்குன்னு பார்த்தோம். நவதீப்ல பிறந்தாரு. அவர் வீடு வந்து பாத்தீங்கன்னா சாந்த்காசி சமாதி பக்கத்துல இருக்கு. ஓகேவா? அந்த வீடை வந்து என்னன்னு கூப்பிடுறாங்க? ஸ்ரீதர அங்கன்னு சொல்லிட்டு. அவர் வந்து ஒரு வாழ வாழைப்பழ வியாபாரி. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து ஏழை பிராமணனா இருக்கிறார். ஏழை பிராமணா தன்னுடைய தோட்டத்துல தோட்டத்துல என்ன இருக்கோ அதை வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் விற்கிறார். ஓகேங்களா? ஸோ வித்துட்டு இருப்பாரு மார்க்கெட்ல வந்துட்டு. அப்ப வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, யாராவது நல்லா வியாபாரம் பேசிட்டு வருவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப இந்த சைத்தன்ய மகாபிரபு டெய்லி அவரோட கடைக்கு போய் உட்காந்துப்பார். கடையில போயிட்டு உட்காந்துட்டு அவரை வம்பு இழுத்துட்டு பேசிட்டே இருப்பார். ஓகேங்களா? ஸோ பேசிட்டே இருப்பார். யாராவது வந்து வியாபாரம் பண்றதுக்கோசம் இவர் கடைக்கு வருவாங்க. எங்களுக்கு இவ்வளோ காசுல கொடுங்கன்னு அப்படின்னு கேட்பாங்க. அந்த வியாபாரத்துல வந்து இவர் இன்டர்ஃபியர் பண்ணுவார். அந்த கடைக்கு போ, அவங்க கம்மியா கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு அவர் கடையிலே உட்காந்துட்டு அவர் என்ன பண்ணுவாரு, அவங்கள டைவர்ட் பண்ணி விடுவார். இவர் ஒன்றும் பேச மாட்டார். ஓகேங்களா? ஸோ அமைதியா இருப்பார். அது ஒண்ணு பண்ணுவார். அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா, எனக்கு பழம் கொடு, அது கொடுன்னு சொல்லிட்டு சாப்பிடுவார். ஒரு சில நேரத்துல வந்து காசு கொடுப்பாரு. மோஸ்ட் ஆஃப் த டைம் சைத்தன்ய மகாபிரபு காசு கொடுக்க மாட்டார். சரின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்து இவர் வந்து பாத்தீங்கன்னா ஏழை பிராமணன் இல்லையா? ஸோ இவருக்கு வரக்கூடிய இன்கம் வந்து பாத்தீங்கன்னா 50% வந்து கங்காதேவிக்கு பூஜை பண்றதுக்கு வந்து யூஸ் பண்ணுவார். ஓகேங்களா? ஸோ மித்த இது வந்து தன்னுடைய வாழ்க்கைக்கு வச்சுப்பார். அவருடைய ட்ரெஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தோத்தி வந்து அவர் வேஷ்டி கட்டிட்டு இருப்பாரு இல்லையா? அது ஃபுல் ஓட்டியா இருக்கும். அவரை பார்த்துட்டு ஒரு கிண்டல் பண்ணுவார் சைத்தன்ய மகாபிரபு. நீ இந்த விஷ்ணு விஷ்ணுன்னு சொல்லிட்டு கும்பிட்டுட்டு இருக்க பாரு, இந்த பௌதிக ஜனங்கள்லாம் பாருங்க காளிய கும்பிடுறாங்க. நீ வந்து அப்படி கும்பிட்டேன்னு வச்சுக்கோ, உனக்கும் நல்ல செல்வம் வரும் தானே. நீ போய் ஏன் வந்து இந்த விஷ்ணுவை வழிபட்டுட்டு இருக்கிற? அந்த அம்மா அவருடைய இருதயத்துலதான் அந்த லக்ஷ்மி இருக்காங்க. அவரை போய் நீ வழிபட்டுட்டு இருக்க. அந்த அம்மா வந்து சஞ்சலம், ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருக்கும். நீ பாரு எப்படி இருக்க, ஏழையா. மத்தவங்களை எல்லாம் பாரு எவ்வளவு அளவுக்கு பணக்காரா சந்தோஷமா இருக்காங்க. நீ தயவு செய்து இதை விட்டுட்டு அவங்கள போய் வழிபடுன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? சைத்தன்ய மகாபிரபு பாருங்க அவரை எப்படி எல்லாம் கிண்டல் வம்பு இழுக்கிறாருன்னு சொல்லிட்டு. அதுக்கு வந்து ஸ்ரீதர பிரபு வந்து ரிப்ளை பண்ணுவார். இது வந்து யாராவது படிக்கிறீங்களா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. இங்க நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்க, அதுல இருந்து படிங்க. ஸ்கிரீன்ல வரணுமா? ஸ்கிரீன்ல வரலையா? இவ்வளவு நேரம் வரலையா? வரவே இல்லையா? நான் தான் சொன்னேன். வந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. முதல்ல ஸ்கிரீன் வந்தது, அதுக்கப்புறம் வரவே இல்லை. Oh my God. நீங்க சொல்லிருக்கீங்கல்ல மாதாஜி. சொன்னீங்கல்ல, அதுதான் இருக்கு. அதோடய இருந்து இப்பதான் வந்திருக்கு. சரி. இந்த த லார்ட் அதுல இருந்து படிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி படிக்க சொல்லுங்க மாதாஜி. யாராவது படிங்க, இல்லையா படிங்க பத்மா மாதாஜி. சரி, யாரும் படிக்கலன்னா நான் படிக்கிறேன். எதுல இருந்து படிக்கணும் மாதாஜி? லார்ட் then said. The goddess fortune அதுல இருந்தா? இல்ல goddess of fortune தான் இருக்கு. இல்ல மாதாஜி, the Lord. நீங்க இருங்க ஒரு நிமிஷம். இப்ப the Lordன்னு இருக்கு பாருங்க.
The Lord then said to இது வரலையம்மா. மாதாஜி தெரியலையா? நான் இந்த படிக்கிறது நாள் இல்ல மாதாஜி. பாசிங் த டைம் ஆஃப் த டே இருக்கு. The Lord then said to Sridhara, externally though you appear to be poor, you are actually the true rich man. I will shortly reveal to the entire foolish world that the devotee is qualified to possess the greatest wealth. Indeed, they are the owners of all things. Hare Krishna Mataji. ஸோ இப்போ வந்து அவர் வந்து ப்ரூவ் கடவுள் இப்போ சொல்றார், ஸ்ரீதரா நான் ஒரு நாள் வந்து ப்ரூவ் பண்ணுவேன், நீ தான் வந்து இந்த உலகத்துல வந்து உண்மையான பணக்காரன். ஏன்னா நம்ம கையில பொருளாக இருந்துச்சுன்னா அதுக்கு எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க? தன்னுடைய புலன்களை திருப்தி படுறதுக்கோசம் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா? நம்ம என்ன அந்த 4 பிரின்சிபல்ஸ், தர்ம அர்த்த காம மோக்ஷ. தர்மம் வந்து ஒரு தொழிலை பண்ணணும், அந்த தொழில்னால என்ன பண்ணுவோம்? அர்த்த காம மோக்ஷ, தன்னுடைய புலனுடைய திருப்திகளுக்கோசம் யூஸ் பண்ணுவாங்க. அப்படி அதெல்லாம் யூஸ் பண்ணி திருப்தி அடையலைனால விரக்தி போயிட்டு முக்திக்கு வரணும்னு நினைப்பாங்க இல்லைங்களா? மோக்ஷாக்கு போவாங்க. பட் 5th திங் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹையஸ்ட் கோல் இஸ் த கிருஷ்ண பிரேமை இல்லையா? இந்த மெட்டீரியல் செல்வாக்குகளை பௌதிக செல்வ வளங்களை வச்சு ஒருத்தன் வந்து ஏழை பணக்காரன்னு சொல்றது வந்து சாதாரண விஷயம். பட் உண்மையான ஒரு நிஜமான பணக்காரன் யாருன்னு நீ தான். மேல மேல பார்க்கறதுக்கு ஏழையா இருக்க, பட் நீ தான் உண்மையான ட்ரூ ரிச் மேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏன்னா வந்து நீ தூய பக்தனா இருப்ப, அதே உனக்கு வந்து என்ன கிரேட்டஸ்ட் வெல்த். ஓகே, இன்டி தே ஆர் த ஓனர்ஸ் ஆஃப் ஆல் த திங்ஸ். இப்போ என் ஃப்ரெண்டு வந்து கிங்குன்னு நான் சொன்னேன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ என்ன ஆகும்? அவருடைய செல்வ வளங்கள் எனக்கு கொஞ்சம் கொடுக்கலாம் இல்லையா? அது மாதிரி நம்ம கடவுளுடைய டிவோட்டிஸ்ன்னு சொன்னா அவர்கிட்ட இருக்க எல்லா ஒப்லசன்ஸும் நமக்கு கொடுப்பாரு இல்லையா? நமக்கு தெரியும் இல்லைங்களா, 4 விதமான முக்திகள், சாரூப்பிய, சாமீப்பியன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா செல்வங்களையும் அவர் கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கார் இல்லையா? ஸோ நீ தான் உண்மையான ட்ரூ ரிச் ஃபெலோன் அப்படின்னு சொல்லிட்டு கோல வச்சவருக்கு சொல்றார். ஓகேவா? ஸோ பொதுவாக மக்கள் வந்து இங்கே என்ன பண்ணுறாங்க, வசதியாக இருந்தால் தான் அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபார்ச்சுனேட்டு, இல்லைன்னா வந்து பாவப்பட்ட ஜனங்கன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க இல்லையா? அது மாதிரி இல்லை. ஸ்ரீ கிருஷ்ணா இஸ் த பர்சோனிஃபிகேஷன் ஆஃப் ஹாப்பினஸ். உண்மையான சந்தோஷம் எதுன்னா கிருஷ்ணர். ஓகேங்களா? ஸோ அங்ககிட்ட அந்த பிளாட்ஃபார்முக்கு வந்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், தட் இஸ் நோ டிஃப்ரென்ஸ் பிட்வீன் வெல்த் அண்ட் பாவர்ட்டி. இப்போ நமக்கு நிறைய காசு இருக்கு, நம்ம வந்து ஒரு டெசர்ட்ல நடந்து போயிட்டு இருக்கோம், அந்த காசை வச்சு தண்ணி வாங்க முடியுமா அந்த இடத்துல? முடியாது இல்லையா? ஸோ அது மாதிரி தான். ஓகே, ஸோ ஒன் who has love for Krishna is rich and who does not is poor. ஸோ கிருஷ்ணருக்கு யாரெல்லாம் பிரேமா வச்சிருக்காங்களோ அவங்க தான் வந்து உண்மையான ரிச்ன்றத சொல்றாரு. ஓகேவா? ஸோ ஈவன் விதுரா கூட பார்த்தீங்கன்னா சூத்ர பையன் சொல்லிட்டு அவருக்கு வந்து பிரைம் மினிஸ்டர் போஸ்ட் தான் கொடுத்துருந்தாங்க, கிங் போஸ்ட் கொடுத்துருக்கலாம். ஈவன் அங்கே வந்து துரியோதன் பார்த்தீங்கன்னா கண் பார்வை இல்லை, பட் இருந்தாலும் பாண்டு போன பிறகு அவர் வந்து அரசனார் ஆனார் இல்லைங்களா? பட் அவர் அதில் வந்து யார் கிரேட் மகாத்மான்னு பார்த்தீங்கன்னா விதுரர் தான் வந்து மகாத்மா, கிரேட் டிவோட்டி. ஏன்னா அவர் கையில் வந்து கிருஷ்ண பிரேமா இருந்துச்சு. அவர் வந்து எதுவும் வேணாம்னு சொல்லிட்டு புனித யாத்திரை போயிடுறார் இல்லையா? ஸோ அவர் தான் வந்து சிறந்த பக்தன். திருதராஷ்டர் இல்லை. ஓகேவா? ஸோ அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து கடவுள் வந்து இங்கே என்ன நமக்கு பாடம் புகுத்துறாருன்னு பார்த்தீங்கன்னா, கோல வச்ச ஸ்ரீதர் மூலமா இந்த நிஜமான செல்வமும் சந்தோஷமும் எதுன்னு பார்த்தீங்கன்னா கிருஷ்ணரை வச்சிருக்கிறவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேவா? பக்தியாகம் ஏக கிரகய ஸ்ரத்தையாத்மா பிரிய சாத்தம் பக்தி புனதி மான் நிஷ்ட ஸ்வபகன் அபி சம்பவத். Being very dear to them saintly, I am only attained through the devotion unflinching faith. Devotion fixed on me purifies even a dog eaters from all faults due to low birth and circumstance such as poverty. இங்க என்ன சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் நம்ம அடையணும்னா நமக்கு வந்து 2 விஷயம் வேணும். ஓகே, ஒன்று வந்து பக்தி பண்ணணும். பக்தி பண்றதுக்கு என்ன வேணும்? நம்பிக்கை வேணும். நம்பிக்கையில வந்து பார்த்தீங்கன்னா 2 விதமான நம்பிக்கை இருக்கு. ஒன்று வந்து வீக் ஃபெய்த்,
இன்னொன்று வந்து ஃபேர்ம் ஃபெய்த், ஸ்ட்ராங்காக இருக்கிற ஃபெய்த். வீக் ஃபெய்த்துன்னா அதை எப்படி நம்ம வந்து ஸ்ட்ராங் பண்ணணும், எப்படி நம்ம ஒரு செடியை வைக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், இளஞ்செடியாக இருந்தால் அதுக்கு நம்ம வீட்டு வெளியெல்லாம் என்ன பண்ணுவோம், அதை சுற்றி முள்ளை வச்சு நட்டு வைப்போம் இல்லையா, வேலி போட்டு வைப்போம். அது பெருசாக வந்து மரமாக வச்சுன்னா அதுக்கு வேலி போட மாட்டோம். ஏன்னா அப்போ வந்து மாடு மேய்ஞ்சிரும், அந்த கொடி அந்த சின்ன இளம் செடியன் அப்படின்னு சொல்லிட்டு பாதுகாப்பு கொடுப்போம். அது மாதிரி வீக் ஃபெய்த் இருக்கிறவங்கள வந்து ஸ்ட்ராங் ஃபெய்த் கன்வெர்ட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்னா, நமக்கு யாரோட அசோசியேஷன், தூய பக்தர்களோட அசோசியேஷன் வேணும். அப்புறம் வேதிக் ஸ்கிரிப்சர்ஸை வந்து படிக்கணும். இது மாதிரி பண்றதுனால நமக்கு வந்து ஃபேர்ம் ஃபெய்த் கிடைக்கும். ஃபேர்ம் ஃபெய்த் கிடைச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ வந்து நம்ம சாண்ட் பண்றதுல வந்து நாம ருச்சி ஏற்படும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகே, நாம ருச்சி ஏற்படும். அப்போ வந்து என்ன ஆகும், கிருஷ்ணருக்கு நம்ம கிட்ட ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஓகே, ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே, எனக்கு உனக்கு மாத்திரம் இல்லை, நாயே உண்ணும் சென்டார்களுக்கும் சரி, தீண்டத்தகாத கீழ் ஜாதியில பிறந்திருந்தவங்களுக்கும் சரி, இந்த பக்தி இருந்தா அவங்களுக்கு நம்பிக்கை பக்தி இருந்தா அவங்க வந்து கண்டிப்பா கிருஷ்ணர்கிட்ட வந்து போலான்றத சொல்றாங்க. அதுக்கு சிம்பிளா அவர் சொல்லியிருக்காரு இல்லையா பகவத்கீதையில, பத்திரம் புஷ்பம் பலம் தோயம் யோமே பக்தியா பிரயச்சதி ததகம் பக்தி உபாகிருதம் அஷ்னாமி பிரயத்தாத்மனக. ஓகேங்களா? ஸோ சும்மா ஒரு கையளவு நீர், ஒரு துளசி இலை கொடுத்தா கூட போதும் இல்லைங்களா? ஸோ இதுதான் சொல்றாங்க, பக்தர்கள் அல்லாதவர்கள் கிட்ட வந்து கிருஷ்ணர் வந்து எதுவுமே ஏத்துக்க மாட்டாங்களா. அவர் எவ்வளவு அளவுக்கு பணக்காரனா இருந்தா கூட. நமக்கு இந்த இன்சிடென்ட்ஸ் தெரியும் இல்லைங்களா, கிருஷ்ணர் வந்து தூது பேசுறதுக்கோசம் அவங்க வீட்டுக்கு போறாரு, துரியோதனனுடைய அரண்மனைக்கு போறாரு இல்லையா. அவர் வந்து வாங்க எங்க வீட்டுக்கு வாங்க, எங்களுடைய ராயல் ஃபுட்டை சாப்பிடுங்கன்னு சொல்றாரு. அவங்க போக மாட்டார். விதுரர் வந்து என்ன சொல்லுவாங்க, உங்களோட மாளிகைக்கு வாங்கன்னு அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டுக்கு வர. அப்ப அந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, வாழைப்பழத்தை கொடுக்காம ஒரு சந்தோஷத்துல என்ன கொடுத்துட்டு இருப்பாங்க, இது தோலைய ஓலையை கொடுப்பாங்க. சோ அதனால வந்து போட்டு தோலைய கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. சோ கிருஷ்ணர் கிட்ட வந்து என்ன எதிர்பார்க்கறாருன்னா அன்பு அண்ட் ஹம்பிள்னஸ், பணிவு ரெண்டு தான் வேணும் இல்லைங்களா. சோ இங்க எல்லாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, லார்ட் ஸ்டீல்ஸ் ஸ்ரீதர் ஆஸ் குட்ஸ். அவர் வச்சிருக்கிற கூட்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம சொன்ன ஆரம்பத்துல பேசணும் இல்லைங்களா, எல்லாத்தையும் வந்து விற்கிறதுல வந்து டிஸ்டர்ப் பண்ணுவாரு. யாராவது இந்த அவர் ஒரு விலையை சொன்ன அதுல வந்து வியாபாரத்துல இன்டர்ஃபியர் பண்ணுவாரு. பாத்தீங்கன்னா அவர் வந்து இவர் கொஞ்சம் வாங்கிப்பாரு, காசு கொடுக்க மாட்டோம் அப்படி எல்லாம் பார்த்தோம் இல்லைங்களா. ஸோ இப்படிதான் வருமானம் வந்து அவர் ஏழையாவே வாழ்ந்துட்டு இருக்காரு. ஓகேவா, வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு இது இம்பார்ட்டன்ட் பாயிண்ட் பாருங்க, இது யாராவது படிங்க மாதாஜி. எவ்ரிடே தெரியுதா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். இது படிங்க மாதாஜி. Every day they would argue for an hour and a half. Then Mahaprabhu would leave half the asked price and walk away with the goods. Sridhara would away tell the truth and give the real price of each item, but the Lord would still only give him half of the amount he asked for and then take it. Sridhara would jump up and grab it. இது ஒன்றும் மறைக்குது மாதாஜி. Trying to take it back, even pushing and showing the Lord. Chaitanya Bhagavat 2291635. Even though he argued with Sridhara, when he saw that he did not become angry, he would take all the goods that he was selling, even though this is the way that it looks from superficial point of view. The facts of the matter is that when
Sridhara saw the beautiful form of the Lord. He allowed him to get away with stealing his goods without getting angry. At the sight of the Lord's beauty, he would become enchanted and immersed in an ocean of joy. While arguing with him, Mahaprabhu would call him names in great satisfaction, sometimes subtitle hinting at his own divine identity. Padikka Mataji. படிங்க. Every day you buy things to offer to the Ganga. Why don't you just give something to me without charging anything? Don't you know that I am the father of the Ganga that you were worshipping? I am telling you the truth about this. Chaitanya Bhagavat 2.9.198.9. படிக்கட்டுமா மாதாஜி? சரி, இது சொல்லிடலாமா? ஸோ ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதர் ஏழை பிராமணன். அவர் எதை சொன்னாலும் நியாயமான ரேட்டு தான் சொல்வார். நம்ம வியாபாரம் மாதிரி எல்லாம் இல்லை. நம்ம மார்க்கெட்டுக்கு போனால் எல்லாம் டபுளாக ஏற்றிட்டு குறைச்சி கொடுக்குறேன்னு கொடுப்பாங்க இல்லையா? அது மாதிரிலாம் இல்லை நம்ம ஸ்ரீதர். அவர் என்ன பண்ணுறாரு, நியாயமான விலையை கரெக்டாக சொல்லுவார். பட் அதில் இவர் என்ன பண்ணுவார், அதில் பேரம் பேசுவார். கொஞ்ச நேரம் இல்லை, 1 மணி நேரம் 1/2 மணி நேரம் வியாபாரம் பண்ணுவார். ஓகேவா? ஆஃப் ப்ரைஸ்க்கு வாங்கிட்டு போவார். ஓகேவா? ஸோ அப்போ அவளுக்கு எவ்வளோ அளவுக்கு லாபம் வரும் யோசிச்சு பாருங்க. அப்புறம் வேற ஒருத்தவங்க வந்தாலும் யாராவது வந்தாலும் டிஸ்டர்ப் பண்ணுவார். சரிப்பா, நீ இதெல்லாம் பண்ணிட்டு அப்புறம் கங்கா மாதாவை பூஜை பண்றல, அந்த கங்காவுடைய அப்பாவே நான் தான். நீ அந்த அம்மாவை பூஜை பண்றதை விட நீ எனக்கு ஏதாவது கொடுக்கலாம்ல அப்படின்னு கேட்கிறாரு. இவர் சந்தோஷமா தான் இருப்பார். அவர் என்ன பண்ணாலும் இவர் சந்தோஷமா இருப்பார். ஏன்னா அந்த ஆர்குமெண்ட்ஸ் நடக்கும்போது கடவுளுடைய அழகை இவர் ரசிக்கிறாரு. அதனால அவர் எதுல மூழ்கி இருக்காரு, ஆனந்தத்துல மூழ்கி இருக்காரு. ஸோ இப்போ தெரியுதா உண்மையான ரிச் ஃபெலோ யாரு, ட்ரூ ஹாப்பினஸ் யாருக்கு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் ரொம்ப திருப்தியோட வாழ்ந்துட்டு இருக்காரு இல்லையா? ஸோ சரி, இப்படியெல்லாம் சொன்ன பிறகு என்ன சொல்லுவாருன்னா, அன்னையிலேருந்து அவர் கொஞ்சம் வாழைப்பழத்தை அவர் கேட்குற விஷயத்த எதுவுமே காசு கொடுக்காம அந்த மரப்பட்டையில செய்யக்கூடிய பவல்ஸ் எல்லாம் இருக்கும்ல மாதாஜி, சின்ன சின்ன கப்ஸ், அதெல்லாம் அவர்கிட்ட இருந்து வாங்கிட்டு போவார். ஓகேங்களா? ஸோ Lord said, all right, there is no necessity for anything else. Okay, he ate with great contentment on banana leaves given by the Sridhara. ஓகேவா? அதுலேருந்து இவர் கொடுத்ததுல இருந்து தான் அவர் சாப்பிட்டுட்டு இருந்தாரு. ஓகே, ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 21 மணி நேரம் சங்கீர்த்தன பாட்டி நடக்குது. ஓகே, அங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சைத்தன்ய மகாபிரபு அங்க இவர் வருவார். இந்த ஸ்ரீவாஸ் வீட்டில் ஒரு நாள் உட்காந்துக்கிறாரு. அங்கே பக்தர்கள் எல்லாம் சேர்றாங்க. 21 மணி நேரம் அந்த இடத்துல எல்லாம் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாம் சேர்ந்து ஸ்ரீதர் எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு முழுக்க நாம ஜபம் பண்ணிட்டு இருப்பாங்க. ஓகேவா? ஏன்னா நாம ஜபம் பண்ணாதான் பக்தர்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். அபக்தர்களுக்கு இது என்னடா நைட்டு தூங்காம இது ஒரு டிஸ்டர்பன்ஸ், பெரும் தொல்லையா இருக்குது, இவங்க வேற இவ்வளவு அளவுக்கு சான் பண்ணிட்டு இருக்காங்க, சவுண்டா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்கும். அப்போ பாத்தீங்கன்னா அன்னைக்கு சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய திவ்யமான தெய்வீக ரூபத்தை அவருக்கு காமிக்கிறாரு. அதை பார்த்து ஸ்ரீதர் பாத்தீங்கன்னா மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறார். ஓகே, அதுக்கு பிறகு அவரை நினைவு மயக்கமா இருக்கிற எழுப்புறாங்க. ஓகே, எழுப்புறாரு. அப்போ அவர் அதை பார்த்த திருப்தினால அவர் புகழ்ந்து பாடல்கள் புகழ்றார். ஸ்ரீதர் சைத்தன்ய மகாபிரபு புகழ்றாரு. இதுக்கோசம் சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் பண்ணல, நான் சந்தோஷமா இருக்கிறேன், நான் உனக்கு ஒரு வரம் கொடுக்குறேன், 8 மிஸ்டிக் பவர்ஸ் உனக்கு கொடுக்குறேன், எடுத்துக்கோன்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு பாருங்க, தூய பக்தர்கள் நம்ம நிறைய பேர் பார்க்கலாம்.
பிரகலாத மகாராஜா அவரெல்லாம் கூட பாத்தீங்கன்னா நரசிம்ம அவதாரம் எடுத்த பிறகு என்ன வரம் வேணும்னு கேளுன்னு கேக்குறாங்க இல்லையா? அப்பெல்லாம் அவங்க வந்து தூய பக்தர்கள் யாருமே வந்து இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டார். ஈவன் துருவா கூட பாத்தீங்கன்னா பொருள் வேணும், அரசாங்கம் வேணும் தான் தவம் பண்ண ஆரம்பிச்சார். பட் வந்து அதை கேட்டது தவறுன்னு நினைப்பார். அது மாதிரி இங்க பாருங்க இவர் என்ன கேட்கிறார், ஸ்ரீதர கொலை வச்ச ஸ்ரீதர, me that Brahmin who used to pinch my banana leaves and bark, my lord, lifetime after lifetime, may that Brahmin who used to argue with me be my master and I serve his lotus feet. இவர் என்ன சொல்றாரு, அந்த கடவுள் என்கிட்ட வந்து அவருக்கு தெரியும் இல்லையா கிருஷ்ணர்னு சொல்லிட்டு, அதனால அவர் வந்து என்னோட தலைவனா இருக்கட்டும், நான் வந்து அவருடைய தாமரை திருவடிக்கு செய்யக்கூடிய சேவகனா இருக்கட்டும். எல்லா தூய பக்தர்கள் வந்து கேட்கறது இதுதான். நம்ம எல்லாம் வந்து பகவத்கீதையெல்லாம் படிச்சிருக்கோம். நம்ம எல்லாம் ஒரு அங்கத்துணுக்கு கடவுளுடைய நித்திய சேவகர்கள்னு சொல்லிட்டு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. இதை நம்ம புரிஞ்சுக்கணும். அது அந்த பாவத்தை வேணும்னு சொல்லிட்டு நம்ம நினைச்சுக்கணும் இல்லைங்களா? அட்லீஸ்ட் இந்த கௌர பௌர்ணிமையில இருந்தாவது நமக்கு அந்த பாவத்தோடு நம்ம சாண்ட் பண்ணி இது பண்ணணும்னு சொல்லிட்டு. அவர் வந்து நமக்கு தெரியும் ஸ்ரீதர் வந்து ஒரு ஏழை பிராமணன். அவர் வந்து குடிக்கிறதுக்கெல்லாம் என்ன வச்சுட்டு இருப்பாரு, தங்கத்துல வச்சுட்டு இருப்பாரு, ஒரு இரும்பு பாத்திரம் வாட்டர் பாட்டில் தான் வச்சிருப்பார். ஓகேவா? ஸோ வந்து பாத்தீங்கன்னா அதுவும் பாத்தீங்கன்னா பழங்காலமா வச்சுட்டு இருக்கனால அது சொட்டை புட்டையா ஆயிருக்கும். அதுல வந்து இவர் வந்து என்ன பண்ணுவாரு, சைத்தன்ய மகாபிரபு அதுல இருக்கிற தண்ணியை எடுத்து குடிப்பாரு. அந்த தண்ணியை அது எப்படி இருக்கு பாருங்க. அந்த வாட்டர் ஜக் வந்து ஓல்ட் அண்ட் ரஸ்டி. ஓகேவா? ஸோ இதை எடுத்து குடிக்கிறார். ஓகே. ஸோ ஏன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுல இருந்து அவர் என்ன சொல்லி கொடுக்குறாரு நமக்குன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு வாண்ட் டு டீச் அஸ் that by drinking devotees water we can attain devotion. தூய பக்தர்கள் கிட்ட வந்து சங்கம் வச்சுக்கினாவே நமக்கு வந்து பக்தி வந்து மேன்மைப்படும் சொல்றாங்க. அவங்களோட அந்த உச்சிஷ்டான்னு சொல்லணும் இல்லைங்களா? நாரத முனி கூட பாத்தீங்கன்னா இந்த உச்சிஷ்டவை சாப்பிட்டு தான் வந்து அவருக்கு ஞானம் வந்துச்சு இல்லைங்களா? வேதாந்திஸ்டோட உச்சிஷ்டவை செஞ்சு அவரோட பர்மிஷனோட சாப்பிட்டதுனால பக்தியில வந்து ஃபாஸ்டா க்ரோ ஆனாருன்னு பாக்குறோம். அது மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா சைத்தன்ய மகாபிரபு அந்த இம்பார்ட்டன்ட் சிக்னிபிகன்ஸை இந்த இடத்துல சொல்றாரு. ஓகேவா? ஸோ அதே வந்து அகங்காரம் பிடிச்சி பக்தர்கள் அல்லாதவர் வந்து தங்கத்தால வச்சு அதுல வந்து நிறைய டெக்கரேஷன் வச்சிருந்தா கூட அந்த தண்ணியை அவர் வந்து ஏத்துக்க மாட்டாரு. யார் ஒருத்தருக்கு அகங்காரம் இருக்குதோ அவங்கள விட்டு தூரமா போயிடுறாரு கிருஷ்ணர். ஓகேவா? கடவுள் பகவான். ஓகே. ஸோ அவர் வந்து கிருஷ்ணர் வந்து பக்த வக்ஷலா, நம்ம அவர் மேல எவ்வளவு அளவுக்கு பக்தியை வச்சிருக்கோம் அதான் பாக்குறாரு. நம்ம கையில எவ்வளவு அளவுக்கு காசு இருக்கு அது இருக்கு அதெல்லாம் பாக்குறதே இல்லை. ஓகேங்களா? ஸோ ஸோ ஒரு வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஹட்டு தான் இல்லைங்களா? ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவர் வீட்டில் ஹட்டில் இருந்தது பாருங்க, லிட்டில் வாட்டர் இன் இட் லார்ட் ரேங்க் இட் தர்ஸ்டிலி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஸோ அவருக்கும் சந்தோஷம், ஸ்ரீதருக்கு வந்து சந்தோஷம் இல்லையா? தன்னோட குடிசைக்கு வந்து கடவுள் வந்தாரு, இருந்ததை குடிச்சாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு செஞ்ச லீலை. ஓகே. வாட்டர் பாட் அண்ட் ஃபில்ஃபில் இஸ் டிசையர்ஸ் ஆஃப் எவ்ரி சிங்கிள் டிவோட்டிஸ். ஓகே. ஸோ இது ஒரு லீலை, கொலை வச்ச மேங்கோ ட்ரீ லீலை, ஆம்காட் பார்த்தோம், இது பார்த்தோம். அதே மாதிரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஒரு முறை என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா இந்த லீலை இந்த டெக்ஸ்ட்ல இல்ல மாதாஜி, ஒரு லீலை இதை சொல்லிட்டு முடிச்சுக்கலாம். அதாவது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. crocodile ஒண்ணு ஒரு crocodile வந்து அவர் வந்து லிபரேட் பண்றாரு மாதாஜி. ஒரு முதலையை வந்து லிபரேட் பண்றாரு. ஓகேவா? அதை பத்தி நான் சொல்றேன், கேளுங்க. ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமா இருக்கும். எப்படி கடவுள் வந்து பாத்தீங்கன்னா பக்தர்களை மாத்திரம் வந்து ப்ரொடெக்ட் பண்றது இல்ல, ஈவன் வந்து சின்ன வயசுல அவர் என்ன பண்ணுவாருன்னா, இந்த சச்சி மாதா இருக்காங்களே அவங்க அம்மா, அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு குட்டி பையனா இருந்தார். குட்டி பையனா இருக்கும்போது நம்ம வீட்டுல கூட நம்ம தெருல கூட பார்க்கலாம், நிறைய பசங்க அந்த நாய்க்குட்டி எல்லாம் கூட்டிட்டு வந்து வீட்டுல வச்சுப்பாங்க, பால் கொடுப்பாங்க, பிஸ்கெட் போடுவாங்க. பட் அம்மா அப்பாக்கெல்லாம் அது பிடிக்காது இல்லையா? வெளியே எடுத்துட்டு போடான்னு சொல்லுவோம். ஈவன் நம்மளும் செஞ்சிருப்போம் இல்லைங்களா? அது மாதிரி சச்சி மாதா என்ன பண்ணுவாங்க, இது என்னடா இந்த புள்ள போயிட்டு இந்த நாயை கூட்டிட்டு வந்தது சுச்சி இல்லடான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. இது நீ பாத்துக்கோமா, பத்திரமா நீ போய் குளிச்சுட்டு வாடான்னு அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த பப்பி இருக்குல்ல நாய்க்குட்டியை வந்து கழட்டி விட்டுடுவாரு.
கழட்டி விட்டுருவாங்க. அது வந்து ஓடி போயிடும். ஓகேங்களா? அப்ப வந்து சைத்தன்ய மகாபிரபு கங்கையில போயிட்டு குளிச்சுட்டு வராங்க. எங்க பார்த்த நாய்க்குட்டி இருக்காது. அப்ப வந்து அவருக்கு வந்து ரொம்ப வருத்தமா இருக்கும். வருத்தமா இருக்கும். அவங்க அம்மாக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். ஏன்னா அவங்க பிராமின்ஸ் இல்லையா? அந்த நாய் அதெல்லாம் வந்து சேர்த்துக்க மாட்டாங்க. ஸோ அப்போ வந்து என்ன பண்ணுவாரு, ஒரு நாளு அந்த பாதையில நடந்து போயிட்டுருப்பாரு. அந்த தெரு மனையில நடந்துட்டு போயிருக்கும்போது, ரோட்டுக்கு முனையில வந்து அந்த நாய்க்குட்டிய பார்ப்பாரு. நாய்க்குட்டிய பார்த்த உடனே ஆ ய இவருக்கு சந்தோஷம் வரும். அந்த நாய்க்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா, இவர பார்த்த உடனே ஹரே கிருஷ்ண மகா மந்திரம் சொல்லும் மாதாஜி. சொல்லிட்டு தன்னோட உயிர வந்து பிரியும். இது ஒரு லீலை. ஓகேங்களா? ம். இது வந்து கௌரங்கான்னு சொல்லிட்டு ஒரு புக் வந்து ஜெயபதாக மகாராஜ் சுவாமி எழுதியிருக்காரு மாதாஜி. அதுல வந்து நிறைய இது மாதிரி லீலைகள் வந்து இருக்கு. நீங்க டைம் கிடைக்கும் போது அதை படிங்க மாதாஜி. இப்போ வந்து நான் அந்த லார்ட் சைத்தன்யா லிபரேட்ஸ் crocodile அந்த ஒரு இது சொல்லுறேன். ஓகே. கடவுள் வந்து ஒரு முறை வந்து சங்கீத யக்ஞம் பண்ணிட்டு போயிட்டே இருக்கிறார். ஓகேங்களா? இது யார் சொல்லியிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஜெகதானந்த பண்டித். நமக்கெல்லாம் தெரியும் ஜெகதானந்த பண்டித் யாருன்னா சத்யபாமா இல்லையா? அவங்க தான் இந்த கௌர லீலையில ஜெகதானந்த பண்டித். அவர் வந்து பிரேம விவர்தா ஒரு புக்ல வந்து இது சொல்லியிருப்பார். அதாவது க சைத்தன்ய மகாபிரபு வந்து சங்கீர்த்தனம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பார். போயிட்டு இருக்கும்போது ஒரு பையன், மாடு மேய்க்கும் சிறுவன். அவன் பெயர் வந்து கோபாலா. அவன் வந்து சொல்லுவான், "எங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா, உங்க அம்மா கூட ரொம்ப ஃப்ரெண்ட்லா இருந்தாங்க. ஆ எப்பவுமே எங்க அம்மா வந்து உங்க அம்மாவ பார்த்தீங்கன்னா, தங்கச்சி தங்கச்சின்னு கூட்டிட்டு இருப்பாங்க. அப்படி பார்த்த அந்த கணக்குல பார்த்த ஆ சைத்தன்ய மகாபிரபு நீங்களும் நானும் வந்து அண்ணன், தம்பி முறையில வரோம். தயவு செய்து எங்க வீட்டுக்கு வாங்க. எங்க வீட்டு வந்து ல வந்து பார்த்தீங்கன்னா, பால் பண்டங்கள் வந்து நெறைய இருக்கும். பாலால செஞ்ச ஆ பண்டங்கள். அதாவது என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்கும், பால்கோவா, சாந்தேஷ் நெறைய ரசகுல்லா அதெல்லாம் இருக்கும் இல்லைங்களா? அந்த மில்க் ஐட்டம்ஸ்ல பண்ணியிருக்கிற ஸ்வீட்ஸ்லாம் நெறைய இருக்கு. நீங்க வாங்க. நீங்களும் உங்களுடைய பக்தர்கள் எல்லாரும் எங்க வீட்டுக்கு வாங்கன்னு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போவாங்க. ஓகேங்களா? கூட்டிட்டு போயிட்டு இவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த ஸ்வீட்ஸு, பாலு எல்லாத்தையும் குடுப்பாங்க. ஓகே. ஸோ குடுப்பாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ஆ பண்ணிட்டுருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா, பக்கத்துல வந்து ஒரு குளம் லேக் இருக்கு. ஏரிக்கரை இருக்கு. அந்த ஏரிக்கரையிலருந்து ஒரு சத்தம் வரும். என்னடா இந்த சத்தம் வருதேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல வந்து ஒரு முதலை வாழ்ந்துட்டுருக்கும். இந்த முதலை வந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஊர் ஜனங்களுக்கு ரொம்ப தொந்தரவு குடுக்குதுன்னு அப்படிலாம் சொல்வாரு. அப்ப என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு இவங்க வீட்ல எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு, மறுபடியும் இந்த சங்கீர்த்தன பாட்டியோட நாம ஜெபம் பண்ணிட்டு அந்த க ஏரிக்கிட்ட போவார். ஏரிக்கிட்ட போன உடனே அது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த முதல்ல வந்து இந்த கொஞ்சம் கேட்ட உடனே இது எட்டி பார்க்கும். இவங்க பண்ண என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அதுவும் கரைக்கு வந்துரும். பாதிக்கு வரும். அப்புறமா ஃபுல்லா வந்துடும். ஓகே. ஃபுல்லா வரும். ஃபுல்லா வந்த உடனே ஆ அது என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா, சைத்தன்ய மகாபிரபு தன்னுடைய கால வந்து அது மேல வைக்கிறார். அது இம்மீடியேட்டா பார்த்தீங்கன்னா, ஒரு அழகான ஒரு தெய்வீக குழந்தையா மாறிடுது. ஓகேங்களா? அப்ப கேட்கிறேன், "நீ யாருன்னு அப்படின்னு கேட்கிறார். நான் வந்து இந்திரலோகத்துல இருக்கக்கூடியவன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நான் ஒரு 5 வயசு இருக்கும்போது நான் ரொம்ப குறும்புக்காரன். நான் என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, துர்வாச முனி இருந்தார். அவர் வந்து தவத்துல இருக்கும்போது நான் என்ன பண்ணேன்னா, அவருடைய முடிய வந்து நான் கட் பண்ணிட்டேன். அவர் வந்து கோவத்தால எனக்கு ஒரு சாபம் குடுத்தார். அதாவது நீ வந்து ஒரு முதலையா போ. கட் பண்றதுல எக்ஸ்பர்ட்டா இருக்க இல்லையா? அதனால எப்பவுமே கத்தரிச்சுட்டே இரு. வாய பொளந்துட்டு என்னெல்லாம் கிடைக்குதோ அத வந்து கட் பண்ணிட்டே இரு. துர்வாச முனி சாபம் குடுத்துட்டாரு. அப்புறம் வந்து தான் நான் தவறுன்னு நெனச்சேன். மன்னிப்பு கேட்டேன். இதுக்கு ஏதாவது ஒரு பிராயச்சித்தம் பண்ணுங்கன்னு அப்படின்னு கேட்டேன். அப்ப ஒரு துர்வாச முனி சொன்னாரு, கலியுகத்துல வந்து சைத்தன்ய மகாபிரபு வருவாரு. அவருடைய தாமரை திருவடி உன் மேல படும். அப்போ வந்து உனக்கு வந்து இந்த சாபத்துல இருந்து விடுதலை கிடைக்கும்னு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஓகேங்களா? இது மாரி அந்த இந்திரலோகத்துல இருந்து வந்த ஒரு டெமிகாட் தேவர்கள். ஓகேங்களா? அது த விமோச்சனம் அடைந்து கடவுள் வந்து வலம் வருவார். ஒரு 4 முறை அவர சுத்தி நமஸ்காரம் பண்ணிட்டு, அவங்க அப்பா, அம்மா கிட்ட போயிடுவார். ஓகேங்களா? ஸோ
ஸோ இப்படி இது ஒரு லீலை. ஸோ கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கருணையானவர். எல்லாருக்குமே யாருக்குமே வந்து வித்தியாசம் பண்றதே இல்லை. ஓகேங்களா? ஸோ ஏழை பணக்காரன் அதெல்லாம் பார்க்கறதே இல்லை. மனுஷனா மிருகமா அது மாதிரி ஒண்ணுமே பார்க்கறது இல்லை. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து அவருடைய சின்ன சின்ன லீலைகள். ஓகே, இதை நம்ம மனசுல ஞாபகம் பண்ணிக்கிட்டு நல்லா சாண்டிங் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து நம்ம கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. இங்க நிறுத்திக்கலாமா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஸ்டாப் பண்ணிக்கலாம் மாதாஜி. வாஞ்சா கல்பதருப்யேஷ கிருபா சிந்து பயவச்ச பதிதானாம் பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நமः. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்த கி ஜெய். நாமாச்சாரிய ரவிதாஸ் தாக்கூர் கி ஜெய். ஜகத்குரு ஸ்ரீல பிரபுபாத கி ஜெய். நிதாய் கௌர பிரேமானந்தே. ஹரி ஹரி போல். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எனக்கு மாதாஜி நாளைக்கு என்ஓடி மாதாஜி வந்து இன்னும் வந்து ஒரு கொஞ்சம் 3-4 சாப்டர்ஸ் தான் இருக்கு. அதை முடிச்சுக்கலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு எத்தனை மணிக்கு